என் பேர் சீதா. நான் திருவேற்காட்டிலேருந்து வரேன். எனக்கு வந்து வீசிங் ப்ராப்ளம் இருக்குது. இப்போ ஒரு 7-8 வருஷமாக இருக்குது. ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டேன். அடிக்கடிக்கு மாத்திரை மருந்து இதெல்லாம் ரொம்ப எடுப்பேன். டாக்டர் போய் அடிக்கடிக்கு வீசிங் ப்ராப்ளம் எப்பப்போ அதிகமாக வருதோ மூச்சு திணறல் ஏற்படுதோ ரொம்ப முடியாமல் அவஸ்தைப்பட்டேன். 7 வருஷமாக இருக்குது. வீசிங் ப்ராப்ளம் வந்து 7 வருஷமாக இருக்குது. சீதளமான காய்கறிகளோ பழங்களோ எதுனா எடுத்தால் கூட சாப்பிட்டா கூட வீசிங் ப்ராப்ளம் உடனே வந்துடும். ஒரு 1/2 ஹவர்லேயே வந்துடும். தயிர் சாதம் மோர் சாதம் இதுமாரி சாப்பிடக்கூடிய நிலமையில் எனக்கு இல்லை உடம்பு. அந்த சாப்பிட்டாலே ஒரு 1/2 ஹவர்லேயே வந்துடும் வீசிங் ப்ராப்ளம். மெடிசன்ஸு வீசிங் ப்ராப்ளம் ரொம்ப மூச்சு திணறல் அதிகமாகிடுச்சுன்னா நரம்பில் ஊசி போடுவாங்க. மாத்திரை நிறைய டேப்லெட்டெல்லாம் எடுத்துக்கினேன் வாங்கி மெடிக்கலில் ஹாஸ்பிட்டலில் எப்பப்போ. ஆனால் அப்பயும் செட்டே ஆகாது. அடிக்கடிக்கு மாத்திரை போட்டாலும் செட்டே ஆகாது. பஃப்பு மாரி யூஸ் பண்ணுவேன். அது கொஞ்சம் பஃப் மாரி யூஸ் பண்ணால் ஒரு 1/2 ஹவர் நல்லாயிருக்கும். மறுபடியும் எனி டைம் மாரி வீசிங் ப்ராப்ளம் வந்துடும். ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டேன். நான் ரொம்ப துன்பப்பட்டதே அதில் தான். ரொம்ப என்னால் முடியல. எப்படி சொல்லணுன்னா எனக்கு அழுகாவே வந்துடும். அழுகே வந்துடும். அந்தளவுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். நம்மளுக்கு எதனா ஒரு தண்ணி குடிக்கிறதுக்கோ யாருன்னா ஒருத்தர் வேலை செய்வாங்களே உக்காந்துக்கினே இருந்தால் நல்லாயிருக்கும். கொஞ்ச நேரம் படுத்தால் நல்லாயிருக்கும். எதனா வேலை சின்ன சின்ன வேலை செய்யணுன்னா கூட வீட்டு வேலை செய்யணுன்னா கூட யாருன்னா ஐயோ நம்மளுக்கு வந்து யாருன்னா வந்து செய்ய மாட்டாங்களான்னு ஒரு இதில் ஃபீலிங்கில் தோணும். எனக்கு அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் நான். RJR ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்து 1 மாதம் மருந்து எடுக்க சொன்னாங்க 3 மாதத்துக்கு. அதனால் நான் வந்து சாப்பிட்டு ஒரு 5 நாள் பொறுத்தே உடம்பு கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்டு தெரிஞ்சுது. நல்லா இருக்குது இப்போ பரவாயில்ல. RJR ஹாஸ்பிட்டலுக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் பஃப் எடுத்திருந்தேன். அந்த ஒரு பஃப் எடுத்து 1/2 ஹவர்லேயே நல்லாயிருக்கும். மறுபடியும் 1 மணி நேரம் கழித்து எப்பவும் போல் வீசிங் ப்ராப்ளம் வந்துடும். மறுபடியும் பஃப் அடிப்பேன். இப்போ RJR ஹாஸ்பிட்டலுக்கு வந்ததுலேருந்து பஃப்பு எடுக்கிறது கிடையாது. மெடிக்கலில் மாத்திரையும் வாங்கிறது கிடையாது. நரம்பு ஊசியும் போடுற பிரச்சனை கிடையாது. RJR ஹாஸ்பிட்டலுக்கு ரொம்ப நன்றி. RJR Herbal Hospital.